வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னா கலவங்கனி கடற்கரை. இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். இது வந்து இந்த கரவலை இழுக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வந்து கிட்டத்துக்கு வந்துன்னு நினைக்கிறேன். இந்த டெக்ஸ்டரை போட்டு தான் அதை கொடுத்து கொண்டு இன்ஜின் போட்டில் போயிட்டு பார்த்து வந்தவங்க பார்த்து வந்து கிட்ட வந்தாங்க. இந்த வீடியோ பார்ட் 1 பார்ட் 2 சொல்லி தான் ஷார்ட்டாக தான் போடுறோம். வாட்ச் பண்ணுங்கள்.